பார்த்துட்ருக்க டாபிக் பார்த்திங்கன்னா வந்து ஃபஸ்ட் பேப்பரில் பார்த்துட்ருக்கோம். ஸோ டீச்சிங் ஆப்டிடியூடு. ஸோ டீச்சிங் ஆப்டிடியூடில் நேச்சர் அண்ட் கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் டீச்சிங் பார்க்குறோம். ஸோ நேச்சர் ஆஃப் டீச்சிங் ரெஃபர்ஸ் டு தோஸ் எலமெண்ட்ஸ் ஆஃப் டீச்சிங் விச் ஆர் இன்ஹெரண்ட் வித் த கான்செப்ட் ஆஃப் டீச்சிங். It means that there is no human influence on those elements of teaching. அந்த ஒரு பாயிண்ட் முக்கியமான பாயிண்ட், அதை மட்டும் நான் சொல்கிறேன். இட் மீன்ஸ் தட் தெர் இஸ் நோ ஹியூமன் இன்ஃப்ளூயன்ஸ் ஆன் தீஸ் எலமெண்ட்ஸ் ஆஃப் இந்த டீச்சிங்கில் வந்து ஹியூமனோட எலமெண்ட்ஸே இல்லை அப்படின்னா வேறு என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஸோ த நேச்சர் ஆஃப் த டீச்சிங் கேன் பி அண்டர்ஸ்டுட் த்ரூ த ஃபாலோயிங் பாயிண்ட்ஸ். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, டைனமிக், சோஷியல் அண்ட் ஹியூமன். டீச்சிங் இஸ் நாட் அ ஃபண்டமெண்டல் கான்செப்ட். இல்லை என்ன சொன்னால் டீச்சிங் ஒரு ஃபண்டமெண்டல் கான்செப்டாக இல்லாமல் இருக்குது. ஏன்னா பிகாஸ் இட் இஸ் கிரேட்லி இன்ஃப்ளூயன்ஸ் பை சோஷியல் ஹியூமன் ஃபேக்டர்ஸ் விச் ஆர் டைனமிக் இன் தெம் செல்ஃப் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து செகண்ட் பாயிண்டில் டீச்சிங் இஸ் அ சயின்ஸ். டீச்சிங் இஸ் அ சயின்ஸ். டீச்சிங் இஸ் அ சயின்ஸ்னு சொன்னதுக்கு அவங்க என்னெல்லாம் பாயிண்ட்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்கன்னா, டீச்சிங் இஸ் அ சிஸ்டமேட்டிக் ஆக்டிவிட்டி. It is done with a definite aim and involves the use of scientific strategies and techniques. Different strategies are tested for their effectiveness and all the observation along with the scores of the students in test are recorded. Therefore, teaching is a science அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு டீச்சிங் இஸ் அ சயின்ஸ் அப்படின்னு சொல்லும் போது என்ன நடக்குது அப்படின்னா, அதில் இருக்கக்கூடிய நம்மளுடைய ஏம் நம்ம இன்வால்வ் ஆகிருக்கிறது எல்லாமே எப்படி இருக்குது அப்படின்னா, சயின்டிஃபிக் ஸ்ட்ராட்டஜியும் அண்ட் டெக்னிக்ஸோடவே இன்வால்வ் ஆகிருக்கு, அதை யூஸ் தான் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ டிஃப்ரெண்ட் ஸ்ட்ராட்டஜி ஆர் டெஸ்டட் டு தட் இஃபெக்டிவ். ஸோ டிஃப்ரெண்ட் ஸ்ட்ராட்டஜி எடுக்கிறோம். அப்போ அதில் நம்ம டெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு ஸ்டூடெண்ட் ஒரு 50 ஸ்டூடெண்ட் இருக்காங்கன்னா 50 ஸ்டூடெண்ட்டுக்கு டெஸ்ட் வைக்கணும்னா அந்த 50 ஸ்டூடெண்ட் ஒரே மாதிரி மார்க் எடுப்பாங்களா? கிடையாதுல்ல. ஸோ அதை தான் அவங்க சொல்கிறாங்க. ஸோ இதில் என்ன வந்து ஸ்ட்ராட்டஜி நம்ம வந்து செக் பண்ணுற மாதிரி இருக்கனால டீச்சிங் வந்து சயின்ஸ்னு அப்படின்னு சொல்கிறாங்க. டீச்சிங் இது எல்லாமே ஒரு நேச்சரா அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நேச்சர் அண்ட் கேரக்டரிஸ்டிக் டாப்பிக்கில் இது நம்ம ஹெட்டிங் பார்த்துட்ருக்கோம். ஸோ தேர்ட் வந்து டீச்சிங் இஸ் அன் ஆர்ட்னு சொல்கிறாங்க. டீச்சிங் இன்வால்வ்ஸ் த கிரியேட்டிவிட்டி ஆமாம் இருக்குது ஆஃப் த டீச்சர்ஸ் இன் எக்ஸ்பிளைனிங் த கான்செப்ட் டு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் லேர்னர்ஸ். டீச்சர்ஸ் நீட் டு ஃபார்ம் ஸ்ட்ராட்டஜிஸ், அட்ஜஸ்ட் டு த வேரியஸ் சிச்சுவேஷன், understand the personality of each student. Therefore teaching can also be considered as an art. So ஏன் வந்து டீச்சிங் வந்து கலைன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு டீச்சருக்குமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வித்தியாசமான சூழ்நிலைகளை வந்து பாடம் நடத்துகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டூடெண்ட் இருக்க மாதிரி இன்னொரு ஸ்டூடெண்ட் இருக்க மாட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டை வந்து அவங்களுடைய பர்சனாலிட்டி அவங்களோட வந்து புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கிறனால இதுவுமே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு கலை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஃபோர்த் விஷயம் என்னென்னா, டைவர்ஸ் அப்ளிகேஷன். இன் அப்ளிகேஷன் டீச்சிங் இஸ் ஆஃப் டைவர்ஸ் நேச்சர். இட் மே ஹாவ் வேரியஸ் ஃபார்ம்ஸ் ஆஸ் ஃபார்மல், informal, directional, instructional, formational, training, conditioning, indoctrination, talking, showing, doing, remedial அப்படின்ட்டு ஒரு அப்ளிகேஷனே எப்படிலாம் இருக்கலாம், டைவர்ஸாக இருக்குது, பலவிதமாக இருக்குங்கிறத பற்றி அவங்க சொல்லியிருக்காங்க. அண்ட் வந்து இது ஒரு எடுத்துக்காட்டோட சொல்லலாம் அப்படின்னா, ஒரு டீச்சர் வந்து என்ன பண்ணுறாங்க, பேசுகிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, ஏதாவது ஒரு மேப்பையோ இல்லைனா வந்து ஒரு கிளாஸ் ரூமில் வந்து வேறு ஏதாவது ஒரு ஃபார் ஸ்கூல்லாம் படிக்கும்போது ப்ரிசம்லாம் தூக்கிட்டு வந்து காட்டுவாங்க, லேபில் காமிப்பாங்க, அதை ட்ரைனிங்லாம் நம்ம கொடுப்பாங்க. லைக் சம்டைம்ஸ் ஃபார்மலாக ஒரு ஸ்டாஃப் வந்து நம்மளை எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஒரு சில பேர் இன்ஃபார்மலாக வந்து நமக்கு வந்து இன்னுமே புரிய வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஸோ இட் டிஃபர்ஸ் ஃப்ரம் பர்சன் டு பர்சன். அந்த அப்ளிகேஷன் வந்து டிவர்ஸ் இன் நேச்சர் அப்படின்னு சொல்கிறாங்க, டைவர்ஸாக இருக்குங்கிறாங்க. ஃபிஃப்த் பாயிண்ட் வந்து எ சிஸ்டம் ஆஃப் ஆக்ஷன். டீச்சிங் இஸ் அ சிஸ்டம் ஆஃப் ஆக்ஷன் வேரிட் இன் ஃபார்ம் and related with content and pupil behavior under the prevailing physical and social condition. ஸோ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போது நம்ம அந்த இடத்துல இருக்கிறோம் இல்லையா, இப்போ நம்ம ஒரு இடத்துல வந்து ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி சொல்கிறது, ஒரு ஸ்டூடெண்ட்டோட பிஹேவியர், நம்ம எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய டாப்பிக்கோட கண்டென்ட் அண்ட் வந்து என்ன மாதிரியான விதத்தில் எடுக்கிறது. ஸோ இது எல்லாமே எதை பேஸ் பண்ணியிருக்குன்னா, அந்த ஒரு ஃபிசிக்கல் அண்ட் சோஷியல் கண்டிஷன் பேஸ் பண்ணி இருக்குது அப்படின்னு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க. ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து சிக்ஸ்த்து வந்து ப்ரொஃபஷனல் ஆக்டிவிட்டி. டீச்சிங் இஸ் அ ப்ரொஃபஷனல் ஆக்டிவிட்டி இன்வால்விங் டீச்சர் அண்ட் ஸ்டூடெண்ட் வித் அ வியூ டு த டெவலப்மெண்ட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் பர்சனாலிட்டி. ஸோ இது வந்து டீச்சிங் வந்து ப்ரொஃபஷனல் ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அகெயின் வந்து அடுத்த பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ப்ரொஃபஷனலிசம் ஹெல்ப்ஸ் டீச்சர்ஸ் இன் பீயிங் ரெகுலர் அண்ட் மேக்கிங் ஹார்மோனி வித் தேர் ஸ்டூடெண்ட்ஸ் அலாங் வித் தேர் அச்சீவ் கோல்ஸ். Professionalism helps teachers in being regular.
ஸோ டீச்சர் எப்படி ரெகுலராக கிளாஸ்க்கு வருவாங்க, என்ன பண்ணுறாங்க, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்காங்க, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்னெல்லாம் வந்து ஒரு என்ன கோல், அல்டிமேட் கோல், ஒரு பேரண்ட்ஸ் புரிஞ்சுக்க முன்னாடியே ஒரு டீச்சருக்கு இந்த ஸ்டூடெண்ட்க்கு வந்து என்னெல்லாம் ஒரு கேப்பபிலிட்டி இருக்குது, என்ன அவனுடைய எண்ணமாக இருக்குன்னு உங்களால் கண்டுபிடிச்சிட முடியும். ஏன்னா அதிகமான டைம் வந்து ஒரு ப்ரொஃபஸர் கூட தான் நம்ம இருக்கோம். ஸோ அதான் வந்து ஒரு ப்ரொஃபஷனல் ஆக்டிவிட்டி அப்படிங்கிறாங்க. 7th வந்து an interactive process. Teaching is highly dominated by the communication skill. Teaching is an interactive process carried with purpose and objectives. ஸோ என்ன சொல்கிறாங்க, டீச்சிங் என்ன அப்படி சொல்கிற, ஸ்டூடெண்ட் கிட்ட வந்து ஒரு டீச்சர் வந்து பேசுகிறாங்க, பேசியே கம்யூனிகேட் பண்ணுறது எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னா அதிகமாக டீச்சர் தான் பேசுகிற மாதிரி இருக்கும். ஸோ கம்யூனிகேஷன் ஸ்கில் வந்து அவங்களுக்கு ரொம்ப அதிகமாக தேவைப்படுது. அண்ட் அப்போ தான் வந்து அவங்களால என்ன வந்து ஒரு டீச்சர் வந்து ஒரு சப்ஜெக்ட் எடுக்கிறாங்கன்னா அந்த சப்ஜெக்டோட கண்டென்ட்டு, அதோடைய அப்ஜெக்டிவ், அதெல்லாம் வந்து பர்பஸை வந்து அவங்க எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். 8th வந்து subjected to analysis and assessment. Teaching can be analyzed and assessed based on the given task and also provide a feedback for further improvement அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டாஸ்க் அண்ட் ஆல்சோ ப்ரொவைட் ஃபீட்பேக் ஃபார் ஃபர்தர் இம்ப்ரூவ்மெண்ட். இது 2 இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து ஸ்பெஷலைஸ்டு டாஸ்கில் டீச்சிங் இஸ் அ ஸ்பெஷலைஸ்ட் டாஸ்க் அண்ட் மேபி டேக்கன் ஆஸ் அ செட் ஆஃப் ஸ்கில்ஸ் ஃபார் ரியலைசேஷன் ஆஃப் சர்டன் அப்ஜெக்டிவ்ஸ். ஓகே ஃபைன். ஸோ இந்த ஸ்பெஷலைஸ்ட் டாஸ்கில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு செட் ஆஃப் ஸ்கில்ஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து 10th பாயிண்ட் வந்து கலெக்ஷன் ஆஃப் வேரியஸ் மோட்ஸ். டீச்சிங் இஸ் அ கலெக்ஷன் ஆஃப் வேரியஸ் மோட்ஸ் ஆஃப் இட் செல்ஃபே தான். ஓகே, இட் இஸ் ப்ராடர் டேர்ம். ஓகே, டேர்ம்ஸ் வித் கண்டிஷனிங். ஸோ அடுத்தடுத்து சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு கண்டிஷனிங், 2வது ட்ரைனிங், 3வது வந்து இன்ஸ்ட்ரக்ஷன், 4th அண்ட் இன்டாக்ட்ரின், டினோட் அ கைண்ட் ஆஃப் டீச்சிங். இது எல்லாமே ஒரு டைப் ஆஃப் டீச்சிங் சொல்லி 4 பாயிண்ட்டை சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து தே ஆர் அ பார்ட் ஆஃப் டீச்சிங் பட் நாட் அ சினனம் ஆஃப் டீச்சிங். இது வந்து ஒரு பார்ட் தான், பட் டீச்சிங்க்கு இது அர்த்தம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ டீச்சிங் வந்து என்னெல்லாம் அவங்க சொல்கிறாங்க நம்ம அப்புறமா ஃபியூச்சரில் பார்க்கலாம். ஸோ தீஸ் ஆர் வேரியஸ் மோட்ஸ் ஆஃப் டீச்சிங் கான்ட்ரிபியூட்டிங் டுவர்ட்ஸ் அ டீச்சிங். 11th point, a continuous process. Teaching is not a static but an evolving continuous lifelong process. ஸோ டீச்சிங்கிறதுங்கிறது என்னது அப்படின்னா ஒரு ஸ்டாட்டிக்னு சொல்ல முடியாது, பட் அதில் என்னெல்லாம் இன்வால்வ் ஆகுது அப்படின்னா ஒரு இவால்வ் ஆகுது, கண்டினியூஸாக வந்து ப்ராசஸாக இருக்குது அண்ட் லைஃப் லாங் ப்ராசஸாக இருக்குது. அதுதான் டீச்சிங் இஸ் அ கண்டினியூஸ் ப்ராசஸ் சொல்லியிருக்காங்க. The concept of continuous learning has become important because it places priority on acquiring, adapting and learning from change. இது ஏன் கண்டினியூஸ் ப்ராசஸ் சொல்கிறாங்க அப்படின்னா இப்போ பாருங்கள், இன்றைக்கி வந்து ஒரு நைன்த்து படிச்சுட்டு இருக்கும்போது நார்மலாக வந்து 10th ஸ்டேட் போர்டு எக்ஸாம் வந்து ஒரு டைப் இருந்தது, பட் நாங்கள் எழுதும் போது அது சமச்சீர் கல்வியாக டக்குன்னு ஒரு 5 சப்ஜெக்டாக மாற்றினாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறது வந்து இது நம்ம அடாப்ட் பண்ணி ஒரு டீச்சர் நமக்கு அது தகுந்த மாதிரி சொல்லிக் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா. ஸோ ஜஸ்ட் ஹேவ் அன் எக்ஸாம்பிள், தட்ஸ் ஆல். ஸோ இதுதான் வந்து நேச்சர் அண்ட் கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் டீச்சிங்.